Dear friends, welcome back to my channel, Savi's Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, இன்ஸ்டன்ட் போஹா இட்லி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட்ஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் உங்களை தேடி வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ நான் இதுக்காக 1 கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா சிகப்பு அவல் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதில் தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா ஃபஸ்ட்டு அலசிக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் எண்ணெய் அவ்வளோவா சேர்க்க மாட்டோம் அண்ட் நம்ம ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ இன்னொரு முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா புழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் இதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் கேரட், துருகின கேரட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் சின்ன துண்டுகளை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து கொத்தமல்லி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. அது எல்லாமே நல்லா கம்பைன் ஆகணும். ஓகே, இப்போ பாருங்கள், இப்படி பிடிச்சா நல்லா பிடிக்கிற மாதிரி வரணும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணிடலாம். ஸோ இதுக்காக இந்த மாதிரி ஒரு 3 பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 ட்ராப் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ப்ரஷ் பண்ணிடலாம். இப்போது இதில் அந்த அவல் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது சேர்க்கும்போது கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் டைட்டாக வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஓகே. இப்போ மற்றதுலேயும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த ஸ்டீம் பிளேட்டை சேர்த்து மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் கரெக்டாக இருக்கும். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம டிமோல் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அது சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம இதை சர்விங் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூட சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. இது சும்மா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் கார்னிஷிங்க்கு இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயமும் கேரட் துருகுனதும் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.